ராதே ராதே ராம் ராம். பிருந்தாவனத்தில் வந்துட்டு ஷியாம்பு குண்டு அண்டு ராதா குண்டு இருக்கு இல்லைங்களா, அதை வந்து நிர்மாணம் பண்ணினவர் வந்து ரகுநாத் தாஸ் கோஸ்வாமி தான் பண்ணியிருக்கார் போல் இருக்கு. அவர் அதை பண்ணுறச்சே இப்போ நீங்கள் அங்கே பார்த்தோம்னா ராதா குண்டு அழகாக ரெக்டாங்கிளாக இருக்கும் ஆல்மோஸ்ட்டு. ஆனால் ஷியாம்பு குண்டு வந்து ஒரு பக்கம் வந்து கிராஸ்டாக இருக்கும். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னுட்டா, அவர் அதை நிர்மாணம் பண்ணிட்டு இருக்கும் பொழுது ஒரு நாள் கனவுல வந்துட்டு பாண்டவர்கள், இப்போ பாண்டவர்கள் வந்துட்டு பகவான் இருந்த காலத்தில் கூட இருந்தாங்க, ஆனால் அவங்க பூமியிலேருந்து போயிட்டாங்க. இருந்தாலும் அவர்கள் வந்து பிருந்தாவனத்துடைய மகிமையினால் பிருந்தாவனத்தில் வாசம் பண்ணணுங்கிற ஒரு ஆசையினால் அங்கே வந்து மரங்களாக இருக்காங்களாம். அவங்க வந்து கனவில் வந்துட்டு சொல்கிறாங்க, இங்கே நாங்கள் மரங்களாக இருக்கோம், ப்ளீஸ் இங்கே இருக்கக்கூடிய மரங்களை நீங்கள் தயவு செஞ்சு வெட்ட வேண்டாம் அப்படின்னு வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்களாம். உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா, அதனால் அந்த மரங்களை வெட்டாமல் வேறு ஒரு இதில் டைவர்ட் பண்ணினதுனால தான் ஷியாம குண்டு வந்து கொஞ்சம் கிராஸ்டாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ராதே ராதே.